ஓ மை காட், சத்தியமாக ஆஃப் ரோடு இந்த வண்டி ஒரு சின்ன ட்ரை தான் பண்ணேன், ஒன்றும் முடியாது. ஒன்றும் ஹை பவர்டாக இருக்குது, இல்லைன்னா அவளை வந்து டார்க் அட்ஜஸ்ட் பண்ண முடியல. சல்லுன்னு சுற்றிட்டு போகுது, இல்லைன்னா ஆஃப் ஆயிடுது, எங்கேயா போய் வெயிட்டில் மாட்டிக்குது. இந்த வெயிட்டில் ஆஃப் ரோடிங் பண்ணுறது எனக்கு என்னமோ சரியாக படல. இதுக்கே எனக்கு பயங்கரமாக மூச்சு வாங்கிடுச்சு.